ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் கார்த்திக் பேசுகிறேன். இன்றைக்கி எங்கே வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டோன்னு பார்த்துட்டிங்கன்னா, இன்றைக்கி நைட்டு கரெக்டாக இப்போ ஒரு 11:30 மணி இருக்குங்க. நம்ம டிரான்ஸ்போர்ட் வந்து அருப்புக்கோட்டைக்கு நம்ம சூர்யா அண்ணனுக்கு வைக்கலான்னு கிளம்பிட்டோம். 2 பப்பி வைக்க போகிறோம். 2 பப்பியில் வந்து ஒன்று கரம்பை, இன்னொன்று வந்து நம்ம சாண்டல்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கலரில் ஃபான் கலரில் வைக்க போகிறோம். இந்த 2 பப்பியுமே அங்கே அவர் ரிசீவ் பண்ணிவிட்டு காலையில் வீடியோ போட்டு விட்றேன் கார்த்தின்னு சொல்லிட்டாரு. வேக்சின் ரெக்கார்டு வச்சாச்சு. ப்ராப்பரான வேக்சின் ரெக்கார்டோடு நம்ம அங்கே அனுப்பிச்சி அண்ணா வந்து வாங்கினதுக்கப்புறம் ஒரு வீடியோ போட்டிருக்காரு. அந்த வீடியோவை அப்படியே பார்த்துருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லி அவரோட ரிவ்யூஸ் அண்ட் அவரோட மனசில் இருக்கிறது அப்படியே ஓப்பனாக சொல்லியிருக்காரு. வேறு யாராவதுக்கும் பப்பி வேணும்னாலும் கால் பண்ணுங்கள். ஹாய், கோவை சிவசக்தி கேனல்ஸில் கார்த்திகேயன் அண்ணன்கிட்டேருந்து வாங்கின சிப்பிப்பாறை குட்டிங்க 2 ஃபீமேல். இன்னைக்கு காலையில் தான் ரீச் ஆச்சு. குவாலிட்டி வைஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பப்பீஸ் நல்லா இருக்குது. குவாலிட்டி வைஸ் 2 ஆக்டிவாக இருக்குது. வந்ததுலேருந்து நல்லா சாப்பிடுது. குவாலிட்டி நல்லா இருக்குது, எனக்கு பிடிச்சிருக்கு.